தன் தகப்பனை கொள்ளையடிக்கிறவன். தன் தகப்பனை கொள்ளையடித்து தன் தாயை துரத்தி விடுகிறவன் எலச்சையையும் அவமானத்தையும் உண்டாக்குகிற மகன். கெட்ட குமாரனின் பாவம் அவனுடைய பெற்றோரின் மனதில் காயத்தை உண்டு பண்ணும். அவருடைய இருதயத்தில் வேதனைகள் உண்டாகும். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அதிக கவனம் செலுத்தி வளர்க்கிறார்கள். பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் செய்கிறார்கள். பல பெற்றோர்கள் தங்களுடைய தேவைகளை சந்திக்காமல் தங்கள் பிள்ளைகளின் தேவைகளை சந்திக்கிறார்கள். பிள்ளைகள் பெற்றோரின் அன்பை தியானித்து பார்க்க வேண்டும். துன்மார்க்கமான மகன் தன்னுடைய பெற்றோரின் ஆலோசனைகளுக்கு செவி கொடுக்க மாட்டான். அவர்களுடைய புத்திமதிகளுக்கு கீழ்ப்படிய மாட்டான். பெற்றோர் தனக்கு கொடுக்கும் ஆஸ்திகளையெல்லாம் தீய வழியில் செலவு பண்ணி அவற்றை அழித்து போடுவான். பெற்றோர் தங்களுடைய அந்திய காலத்திற்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்து கொஞ்சம் ஆஸ்தியை சேமித்து வைத்திருப்பார்கள். கெட்ட குமாரனோ அந்த ஆஸ்தியை அபகரித்து தன்னுடைய தகப்பனை கொள்ளையடிக்கிறான். தகப்பனுடைய ஆஸ்தியை தகாத வழியில் செலவு பண்ணி அதை அழித்து போடுகிறான். தன் தாயை ஆதரிக்காமல் அவளையும் துரத்தி விடுகிறான். இதை பார்க்கும்போது பெற்றோரின் மனம் வேதனைப்படும். அவர்களுடைய இருதயம் உடைந்து போகும். பெற்றோருக்கு வயதாகும்போது அவர்களுக்கு ஆதரவும் அடைக்கலமும் தேவைப்படுகிறது. கொஞ்சம் போஜனம் கொடுத்தாலே பெரியோருக்கு போதுமானது. அந்த போஜனத்தை அன்போடும் கரிசனையோடும் கொடுக்க வேண்டும். பெற்றோரை பாதுகாத்து பராமரிக்க மனதில்லாமல் அவர்களை வீட்டை விட்டே துரத்திவிடக்கூடாது. தங்கள் பெற்றோரை கவனித்து பராமரிக்கும் பொறுப்பு அவர்களுடைய பிள்ளைகளுக்கு உண்டு. இது பிள்ளைகளின் கடமை. கெட்ட குமாரன் தன்னுடைய பெற்றோர் தங்களுக்காக சேமித்து வைத்திருக்கிற எல்லா ஆஸ்தியையும் தனக்காக செலவழித்து விடுகிறான். தன்னுடைய சுய ஆசைகளையும் மாம்சத்தின் இச்சைகளையும் தன்னுடைய பெற்றோரின் ஐஸ்வர்யத்தினால் நிறைவேற்றிக் கொள்கிறான். பெற்றோரின் ஆஸ்தியை அளித்த பின்பு அந்த வீட்டில் பணம் இருக்காது. அவனுடைய பெற்றோரால் அவனுக்கு ஆதரவு கிடைக்காது. தனக்கு உதவி செய்ய முடியாத பெற்றோர் இனிமேல் வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று தீர்மானித்து அவர்களை வீட்டை விட்டே துரத்தி விடுகிறான். இப்படிப்பட்ட கெட்ட குமாரன் தன்னுடைய பெற்றோருக்கு எலச்சையையும் அவமானத்தையும் உண்டாக்குகிறான்.